ஒரு பேரட் வந்து மர்டர் கேஸை சால்வ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? 2014ல உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற ஆக்ரா சிட்டில நீலம் சர்மான்ற ஒரு லேடி அவங்க வீட்லயே மர்டர் பண்ணப்பட்டாங்க. போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ், நெய்பர்ஸ்னு எல்லாரையும் கொஸ்டின் பண்ணாங்க. ஆனா ஸ்ட்ராங்கா ஒரு க்ளூ கூட கிடைக்கல. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு விக்டிம் ஃபேமிலி ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயத்த நோட்டீஸ் பண்றாங்க. அவங்க ஹீரான்னு ஒரு பேரட் வளர்த்துட்டு இருந்தாங்க. நார்மலா அமைதியா இருக்க அந்த பேரட் ஒரு ஸ்பெசிபிக் ஃபேமிலி மெம்பர் வந்தா மட்டும் ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆகி கத்த ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி பதட்டமா நடந்துக்கும். அது யாரு தெரியுமா? கொலை பண்ணப்பட்ட நீலம் சர்மாவோட ஹஸ்பண்டோட சிஸ்டரோட மகன் தான் அசுதோஷ் என்ற 27 வயசு பையன். முதல்ல அந்த பேரட் கத்தும் போது யாரும் பெருசா கண்டுக்கல. ஆனா ஒவ்வொரு தடவையும் அந்த பையன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அந்த பேரட் ரொம்ப மோசமா பிஹேவ் பண்ணிட்டு இருந்திருக்கு. இதை நோட்டீஸ் பண்ண ஃபேமிலி போலீஸ் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி அசுதோஷ் போலீஸோட சஸ்பெக்ட் லிஸ்ட்ல தான் இருந்திருக்கான். அசுதோஷை மறுபடியும் கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த வாட்டி இன்வெஸ்டிகேஷன் இன்னும் டீப்பா போகுது. போன் ரெக்கார்ட்ஸ், ஸ்டேட்மெண்ட்ஸ்னு மத்த எவிடன்ஸ் எல்லாம் செக் பண்றாங்க. ஃபைனலா அசுதோஷ் பணத்துக்காகவும் நகைக்காகவும் அவனும் அவனோட ஃப்ரெண்டான ரூனியும் சேர்ந்து தான் இந்த மர்டர் பண்ணாங்கன்னு போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணிடுறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த பேரட்டோட ஸ்ட்ரேஞ்சான பிஹேவியரை அந்த ஃபேமிலி நோட்டீஸ் பண்ணாம இருந்திருந்தா இந்த இன்வெஸ்டிகேஷன் கரெக்டான டைரக்ஷன்ல போகி இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிருக்குமா? பேரட்ஸ்க்கு யூஸ்வலாவே அதுங்க பாக்குற பீப்புளோட முகத்தையும் வாய்ஸையும் ரொம்ப நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கிற எபிலிட்டி இருக்கு. சோ தட் பேச முடியலனாலும் ஹீரா ஒரு மர்டர் கேஸை சால்வ் பண்றதுக்கு ஒரு முக்கியமான க்ளூவா இருந்துச்சு. சில நேரத்துல உண்மை நம்ம எதிர்பாராத இடத்துல இருந்து வெளியே வரலாம்ல.